Hi friends, welcome to our channel. In this video we are going to discuss about the Bode plot. Adhaavadhu indha problem vandhu pathingna konja special ana oru problem ne solalam. Because inga vandhu pathingna denominator la namakku quadratic equation base pannirukku. So indha problem konja special ana oru problem ne solalam. Ana university la erkanave keta oru problem na andha problem nama discuss panna porom. So the problem is sketch the Bode plot for the following transfer function and determine phase margin and gain margin. G of s is equal to 75 into 1 plus 0.2 s divided by s into s square plus 16 s plus 100. So, this is the problem. From this G of s, we are going to calculate the gain margin as well as phase margin by using the Bode plot. So, what is your first step? First step enna appdinu pathinga enga la s irukku enga la enna substitute pannuvom j omega appdinu substitute panna porom. So s is equal to j omega substitute pandrathukku munnadi idu quadratic equation la irukku. So we are going to compare this quadratic equation with the general format. General format quadratic equation namakku eppadi irukum s square plus 2 zeta omega n s plus omega n square. This is your characteristic equation. So, characteristic equation is s square plus 16s plus 100. Just compare these values. So, if you compare these values, omega n is equal to omega n square is equal to 100. So, omega n square is equal to 100. Now, what is your omega n value? Omega n is equal to 10 radian per second. Next we are going to take this 16s. 16s is nothing but 2 zeta omega n value is 16. So just to compare your characteristic equation with your standard equation. Okay. So this will be 8 times. So omega zeta is equal to 8 divided by omega n. We already know the omega n is 10. So, pen varo 0.8 and varo. This is nothing but eta or zeta value. Now, substitute s is equal to 0. So, ipan the omega n no zeta won calculate paniyache. So, either end calculate panita peruga nam enna panapurana s is equal to j omega abdin rather in the equation la substitute panapurum. So, g of s is equal to 75 into 1 plus 0.2 s divided by s into s square plus 16s plus 100. Normal away nama enna pannuvom appadina indha mele and keela adhaadu numerator and denominator values ellame 1 plus s term la dhaan convert pannuvom. So all the numerator values as well as the denominator values we have to convert this term into 1 plus s format. Inga vandhu paathina if you take the numerator part 1 plus 0.2 s is like this format. So idhe denominator neenga pathinga ungalku eppadi irukku s square plus 16 s plus 100 irukku. We cannot divide this value, so the divide pannavum mudiyadhu. So adha enna panna porom appadina s plus 1 plus s format la na kondu varapora. I am going to change this entire quadratic equation into 1 plus s format. So appa enna pannalam, we can take the 100 outside. So 100 na velil eduthena ipo idu eppadi eduthalam 75 into 1 plus 0.2 s divided by s into inda 100 na velil eduthena enna agum into 100 into s square plus 100 na iduma plus 16 s divided by 100 plus 1 kadaikum. Now I am going to take this value. So idu vandha pathina ungalku eppadi irukku 75 divided by 100 iruka. 75 divided by 100, I am going to replace this value as 0.75 into 1 plus 0.2s divided by s. In the s, update the product. In the value update, 1 by 100 is nothing but 0.01 s square plus 16 divided by 100. We can write it as 0.16s plus 1. This is our g of s value. இதுதான் நமக்கு g of s கிடைச்சிருக்கு. இப்போ இந்த ஃபார்மேட் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா எல்லாமே 1 plus s ஃபார்மேட்டில் தான் இருக்குது. நியூமரேட்டர் as well as டினாமினேட்டர் எல்லாமே 1 plus s டேர்முக்கு தான் நான் கொண்டு வந்திருக்கேன்.
இப்போ இது பாருங்கள், இது ஒன், இது ஃபுல்லாகவே உங்களுக்கு எஸ் டேர்மில் இருக்குது. ஸோ ஒன் ப்ளஸ் எஸ் டேர்ம். ஸோ உங்களுக்கு இன்னும் ஈஸியாக புரியணும் அப்படின்னா, ஐம் கோயிங் டு ரீப்ளேஸ் அகெயின் திஸ் வேல்யூ எஸ் ஒன் ப்ளஸ் பாயிண்ட் டூ எஸ் டிவைடட் பை எஸ் இன் டூ, ஐம் கோயிங் டு டேக் த ஒன் அஸ் ஃபஸ்ட் வேல்யூ. ஸோ ஒன் ப்ளஸ் பாயிண்ட் ஜீரோ ஒன் எஸ் ஸ்கொயர் ப்ளஸ் பாயிண்ட் ஒன் சிக்ஸ் எஸ். ஓகே, ஸோ திஸ் இஸ் நத்திங் பட் ஜி ஆஃப் எஸ். Now substitute s is equal to j omega in this equation. So in the equation la da nam enna panna porona, s is equal to j omega substitute panna porom. So now substitute the s value as j omega in the equation la nam substitute pannomna, g of j omega is equal to 75 into 1 plus 0.2 into s ku badhil enna substitute pandrom, j omega divided by j omega into 1 plus 0.01 இன்டு ஜே ஒமேகா ஸ்கொயர். இங்கே பார்த்தீங்கன்னா எஸ் ஸ்கொயர் இஸ் நத்திங் பட் ஜே ஒமேகா ஸ்கொயர் ப்ளஸ் பாயிண்ட் ஒன் சிக்ஸ் இன்ட்டு ஜே ஒமேகா. ஸோ இதை நான் இன்னும் சிம்பிளிஃபை பண்ண போகிறேன். எப்படி இருக்கும், 75 இன்ட்டு ஒன் ப்ளஸ் பாயிண்ட் டூ ஜே ஒமேகா டிவைடட் பை ஜே ஒமேகா இன்ட்டு ஒன். இங்கே பார்த்தீங்கன்னா ஜே ஸ்கொயர் இஸ் ஈக்குவல் டு மைனஸ் ஒன்னு வரும். J omega the whole square is J square into omega square. J square value is minus 1. So we can write it as 1 minus 0.01 omega square. Because J square value minus 1 into minus into plus will become as minus. Plus 0.16 into J omega. I am going to write this value as 75 into always you have to write this as imaginary term j into remaining value 0.2 into omega divided by j omega into 1 minus 0.01 omega square plus j. I'm going to write this j term first followed by 0.16 into omega. So this is nothing but g of j omega. Take this as equation number 1. From this equation, we are going to calculate the magnitude as well as the phase value. So, in the equation, the romba important, in the equation, the magnitude kaana and the table, phase value kaana and the table, varanshi, adilirindhu nama board plot plot panna porom. Step number 2, make the table. ஸோ ஸ்டெப் நம்பர் டூ டேபிள் மேக் பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு காலமில் டேர்ம், செகண்ட் வந்து கார்னர் ஃப்ரீக்வென்சி, த யூனிட் இஸ் ரேடியன் பர் செகண்ட். நெக்ஸ்ட் வந்து ஸ்லோப், யூனிட் இஸ் டெசிபல் டிபி பர் டிகேட். சேஞ்ச் இன் ஸ்லோப் வந்து லாஸ்ட் காலம், இதோட யூனிட்டும் டிபி பர் டிகேட். ஸோ ஃபஸ்ட்டு டேர்ம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த 75 டிவைடட் பை ஜே ஒமேகா, இதுதான் ஃபர்ஸ்ட் டேர்மை எழுத போகிறோம். ஃபர்ஸ்ட் டேர்ம் இஸ் 75 டிவைடட் பை ஜே ஒமேகா. நெக்ஸ்ட் டேர்ம் என்னன்னு பாருங்கள், அந்த நியூமரேட்டர் டேர்ம், நியூமரேட்டர் டேர்ம் என்னது, ஒன் ப்ளஸ் ஜே பாயிண்ட் டூ ஒமேகா, இது செகண்ட் டேர்ம். தேர்ட் டேர்ம் பார்த்தீங்கன்னா இந்த குவாட்ரட்டிக் ஈக்குவேஷன் அப்படியே எழுத போகிறோம், தட் இஸ் ஒன் டிவைடட் பை, பிகாஸ் இது வந்து டினாமினேட்டர், டோன்ட் ஃபர்கெட், இதை மட்டும் எழுதாதீங்க, ஒன் டிவைடட் பை தான் எழுதணும். ஸோ யூ ஹாவ் டு மென்ஷன் திஸ் வேல்யூ அஸ் ஒன் டிவைடட் பை த ஹோல் குவாட்ரட்டிக் ஈக்குவேஷன். ஒன் மைனஸ் பாயிண்ட் ஜீரோ ஒன் ஒமேகா ஸ்கொயர் ப்ளஸ் ஜே பாயிண்ட் ஒன் சிக்ஸ் ஒமேகா, திஸ் யுவர் தேர்ட் டேர்ம். இப்போ கார்னர் ஃப்ரீக்வென்சி எப்படி கால்குலேட் பண்ணணும்னா, கார்னர் ஃப்ரீக்வென்சி இது என்ன ஃபார்மேட்டில் இருக்குதுன்னு பாருங்கள். ஸோ ஏ ப்ளஸ் ஐபி ஃபார்மேட்டில் இருக்குது. ஏ ப்ளஸ் ஐபி ஃபார்மேட்டில் இருக்கும்போது இந்த கார்னர் ஃப்ரீக்வென்சி கால்குலேட் பண்ணுறதுக்கு ஃபார்முலா என்ன, ரியல் டேர்ம் டிவைடட் பை இமேஜினரி டேர்ம், ஏ டிவைடட் பை பி. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இங்கே ரியல் டேர்மே இல்லை. ரியல் டேர்ம் இல்லை அப்படின்னா உங்களுக்கு என்ன வரணும், கார்னர் ஃப்ரீக்வென்சி உங்களுக்கு வராது, பிகாஸ் தெர் இஸ் நோ ரியல் டேர்ம். ஸோ ஜீரோ ப்ளஸ் ஜே ஒமேகா, ஸோ தெர் இஸ் நோ கார்னர் ஃப்ரீக்வென்சி. ஸ்லோப் பார்த்தீங்கன்னா டினாமினேட்டர், ஆல்வேஸ் யூ ஹாவ் டு ரெப்ரசன்ட் மைனஸ் 90 ஃபார் தட் இஸ் சாரி 20 மைனஸ் 20 டிபி பர் டிகேட் ஃபார் டினாமினேட்டர் டேர்ம். இஃப் இட் இஸ் இன் நியூமரேட்டர் ஜே ஒமேகா, J omega, if it is in numerator, then you have to represent plus 20 dB per decade. So, here J omega is in denominator. Denominator na enna represent pannuvo? In the J omega denominator la irundhudu abdina minus 20 dB per decade. Idhe numerator la irundhudu na plus 20 dB per decade. Appa inge enna eludhalam?
minus 20 dB per decade. So denominator j omega irukkuradunala minus 20. Change in slope inga idu edhume nama change panna poradilla, idu initial condition indradunala namakku slope changes edhume varadu. Adutha second term 1 plus 0.2 j omega, idhukku eppadi ezhudalanna real term divided by imaginary term. So idu enna corner frequency, first corner frequency indradunala omega c1 nu name kudukura. Omega c1 is equal to real term, real value is 1 divided by, in the b value is 0.2. So appo enna varum namakku, so 1 divided by 0.2 is 5. So idoda unit nama already inga mention panitom. So omega c1 is equal to 5. Idu vandu pathina numerator la iruka denominator la iruka, it's in numerator, j omega in numerator. Numerator na enna varum, plus 20 dB per decade, adha da namakku slope a varum. So in the edathila change of slope pathina idu rendathi add panni varra answer. So minus 20 oda in the value nam add panna porom. So add pannamna namakku result enna varum, 0. So change in slope is 0. Next nam enna panna porom na third term. Third term la parunga ungalku quadratic equation irukku, idhe j omega mattum irundadna 1 divided, that is omega c 2 vandu direct a real term divided by imaginary term potrupom. But in the quadratic equation பொறுத்து வரைக்கும் நம்ம என்ன எழுதணும், omega c2 is equal to omega n, என்ன வேல்யூவோ அதே தான். நம்ம ஆல்ரெடி குவாட்ரட்டிக் ஈக்குவேஷன் கேரக்டரிஸ்டிக் ஈக்குவேஷன் எடுத்து அதிலிருந்து ஒமேகா என்னோட வேல்யூ நம்ம கால்குலேட் பண்ணோம், அந்த வேல்யூ தான் ஒமேகா சி டூ. இது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பாயிண்ட்னே சொல்லலாம், பிகாஸ் இட்ஸ் எ குவாட்ரட்டிக் ஈக்குவேஷன். குவாட்ரட்டிக் ஈக்குவேஷன்னா ஒமேகா சி இஸ் ஈக்குவல் டு ஒமேகா என், மறந்துடாதீங்க, இட்ஸ் வெரி வெரி இம்பார்ட்டன்ட். பிகாஸ் இந்த பாயிண்ட் வந்து உங்களுக்கு இன்னும் ஃபர்தர் ஸ்டெப்பில் இது ரொம்ப ரொம்ப முக்கியமாக நமக்கு யூஸ் ஆகும். ஸோ ஒமேகா சி டூ இஸ் ஈக்குவல் டு ஒமேகா என், ஒமேகா என்னோட வேல்யூ நம்ம ஆல்ரெடி கால்குலேட் பண்ணியிருக்கோம். ஸோ இதில் பாருங்கள் ஒமேகா என்னோட வேல்யூ நமக்கு என்ன கிடச்சிருக்கு, 10, தட் இஸ் நத்திங் பட் ஒமேகா சி டூ வேல்யூ. ஸோ இதை தான் நம்ம எடுத்து எழுத போகிறோம். அப்போ இதில் ஒமேகா சி டூவோட வேல்யூ என்ன வரும், 10. அகெயின் இங்கே வந்து ஸ்லோப் நம்ம செக் பண்ணணும். ஸ்லோப் பார்த்தீங்கன்னா ஒமேகா ஸ்கொயர், ஒமேகா எஸ் இஸ் ஈக்குவல் டு ஜே ஒமேகா நம்ம சப்ஸ்டியூட் பண்ணும்போது நமக்கு என்ன வந்தது, டினாமினேட்டரில் ஜே ஒமேகா ஸ்கொயர்னு வந்தது இல்லைங்களா. இந்த டினாமினேட்டர் டேர்ம் நமக்கு ஏற்கனவே தெரியும், ஒரு ஜே ஒமேகா, இஃப் இட் இஸ் 1 ஜே ஒமேகா இன் டினாமினேட்டர், நம்ம என்ன சொன்னோம், மைனஸ் 20 டிபி பர் டிகேட்னு சொன்னோம். ஸோ இது வந்து 2 ஜே ஒமேகா, ஜே ஒமேகா இன்ட்டு ஜே ஒமேகா ஸ்கொயர். ஸோ ஒரு ஜே ஒமேகா மைனஸ் 20, இன்னொரு ஜே ஒமேகாக்கு மைனஸ் 20, அப்போ டோட்டலாக எவ்வளோ வரும், மைனஸ் 40 டிபி பர் டிகேட்னு வரும். ஸோ இந்த டினாமினேட்டர் குவாட்ரட்டிக் ஈக்குவேஷன்ன்றதுனால இட்ஸ் ஜே ஒமேகா ஸ்கொயர், ஜே ஒமேகா ஸ்கொயர்ன்றதுனால நமக்கு என்ன வரும், ஸோ மைனஸ் 40 டிபி பர் டிகேட்னு வரும். இப்போ அகெயின் இதை இதோட ஆட் பண்ணி வர ரிசல்ட்டை இங்கே எடுத்து எழுதுவோம், 0 பிளஸ் மைனஸ் 40, நமக்கு ஆன்சர் என்ன வரும், மைனஸ் 14 வரும். தட் இஸ் நத்திங் பட் சேஞ்ச் இன் ஸ்லோப். நெக்ஸ்ட் ஸ்டெப்பு கெயினோட வேல்யூ கால்குலேட் பண்ண போகிறேன். நெக்ஸ்ட் ஸ்டெப் வி ஆர் கோயிங் டு கால்குலேட் த கெயின் ஏ வேல்யூ. வி ஆல்ரெடி நோ ஒமேகா சி ஒன் வேல்யூ இஸ் 5. இப்போ தான் நம்ம ஒரு டேபிள் மேக் பண்ணோம், அந்த டேபிள்லேருந்து வேல்யூ எழுதுகிறேன். ஒமேகா சி ஒன் வேல்யூ இஸ் 5 அண்ட் ஒமேகா சி டூ, தட் இஸ் நத்திங் பட் ஒமேகா என் வேல்யூ இஸ் 10. ஸோ இந்த இடத்துல என்ன பண்ண போகிறோம்னா, வி ஆர் கோயிங் டு சூஸ் ஒமேகா எல் வேல்யூ, ஒமேகா எல் வேல்யூ அஸ் வெல் அஸ் ஒமேகா ஹெச் வேல்யூ, ரெண்டுத்தையும் நம்ம கால்குலேட் பண்ண போகிறோம், ஒமேகா அண்ட் என் ஒமேகா ஹெச். ஒமேகா எல் ஷுட் பி லெஸ் தென் 5. ஒமேகா எல்ன்றது ஒமேகா சி ஒன்னை விட லெஸ்ஸராக இருக்கணும், தட் மீன்ஸ் 5-ஐ விட லெஸ்ஸராக இருக்கணும். ஒமேகா ஹெச் ஷுட் பி கிரேட்டர் தென் ஒமேகா சி டூ ஆர் ஒமேகா என், தட் இஸ் நத்திங் பட் 10. ஓகேங்களா. ஸோ ஒமேகா எல் 5-ஐ விட லெஸ்ஸராக இருக்கணும், ஒமேகா ஹெச் இந்த ஒமேகா சி டூ தட் இஸ் 10-ஐ விட கிரேட்டராக இருக்கிற மாதிரி நம்ம சூஸ் பண்ணணும். வி கேன் சூஸ் எனி வேல்யூ, யுவர் ஆன்சர் வில் பி த சேம். ஓகே, ஸோ ஃபஸ்ட் என்ன பண்ண போகிறேன்னா ஒமேகா எல்லோட வேல்யூ சூஸ் பண்ண போகிறேன், 5-ஐ விட லெஸ்ஸர். ஸோ இங்கே நான் என்ன எடுக்க போகிறேன்னா, ரொம்ப லீனியண்ட்டாக இருக்கணுன்றதுனால 0.5 ரேடியன் பர் செகண்டுன்னு சூஸ் பண்ணுறேன். நீங்கள் எது வேணாலையும் சூஸ் பண்ணிக்கலாம். அதே போல் ஒமேகா ஹெச்சோட வேல்யூ இங்கே 10 இருக்குது, அதனால் 20 ரேடியன் பர் செகண்டாக நான் சூஸ் பண்ணிக்கிறேன். ஓகேங்களா, ஒமேகா எல் அண்ட் ஒமேகா ஹெச். ஸோ இதிலிருந்து நம்ம என்ன பண்ண போகிறோன்னா கெயினோட வேல்யூ கால்குலேட் பண்ண போகிறோம். ஃபஸ்ட் இனிஷியல் கண்டிஷனில் நமக்கு அட் ஒமேகா இஸ் ஈக்குவல் டு ஒமேகா எல்,
தட் இஸ் நத்திங் பட் 0.5. இதுக்கு நமக்கு ஃபார்முலா இருக்குது. என்னன்னா கெயின் அட் ஒமேகாஸ் ஈக்குவல் டு ஒமேகா எல் ஃபார்முலா. கெயின்க்கு என்ன ஃபார்முலானா இட் ஷுட் பி இன் டிபி பர் டிகேட், தட் இஸ் டெசிபல்ல தான் நமக்கு ஆன்சர் வந்து கெயின் வரும். ஸோ இது டெசிபல் வருதுன்னுன்றதுனால ஃபார்முலா என்னது 20 லாக் ஆஃப். நமக்கு அந்த ஃபஸ்ட்டு டேர்ம் என்ன டேபிளில் போட்டுமோ அந்த டேபிளில் இருந்து அந்த ஃபஸ்ட்டு டேர்ம் அப்படியே வரும். ஃபஸ்ட்டு டேர்ம் என்னது 0.75 டிவைடட் பை ஜே ஒமேகான் இருக்கு. இப்போ இந்த ஜே ஒமேகாவுக்கு பதில் நம்ம என்ன சப்ஸ்டியூட் பண்ண போகிறோம், யூ ஆர் கோயிங் டு ரீப்ளேஸ் த ஒமேகா எல் வேல்யூ. வாட் இஸ் யுவர் ஒமேகா எல் வேல்யூ? 0.5. இந்த ஒமேகா எல்ல தான் இங்கே சப்ஸ்டியூட் பண்ண போகிறேன். இப்போ நான் இதில் சப்ஸ்டியூட் பண்ணனா எனக்கு ஆன்சர் என்ன வரும்னு பாருங்கள், 20 லாக் ஆஃப் 0.75 டிவைடட் பை இந்த ஜே ஒமேகாவுக்கு பதில் என்ன சப்ஸ்டியூட் பண்ண போகிறோம், யூ ஆர் கோயிங் டு சப்ஸ்டியூட் த டபுள், தட் இஸ் ஒமேகா எல் வேல்யூ, ஒமேகா எல் லோயஸ்ட் வேல்யூ என்ன 0.5. ஸோ இதை சப்ஸ்டியூட் பண்ணலாம். ஸோ இதை கால்குலேட் பண்ணும்போது நமக்கு என்ன வரும்னா 0.75 டிவைடட் பை 0.5 இன்டு சாரி லாக் ஆஃப் இன்டு 20. ஸோ ஆன்சர் என்ன வந்தது நமக்கு 3.52. ஸோ அப்ராக்சிமேட்டாக இதை எப்படி எழுதலாம், 3.5 டிபி. ஓகேவா? நெக்ஸ்ட்டு அதே மாதிரி ஒமேகா அட் ஒமேகா இஸ் ஈக்குவல் டு ஒமேகா சி ஒன். ஒமேகா சி ஒன்னோட வேல்யூ என்னது 5. ஸோ 5 ரேடியன் பர் செகண்டுக்கும் சேம் ஃபஸ்ட்டு டூக்கு மட்டும் சேம் ஃபார்முலா வந்து மாறாது. இதுக்கு கெயின்க்கு என்ன ஃபார்முலா பார்த்தீங்கன்னா 20 லாக் ஆஃப் 0.75 டிவைடட் பை ஜே ஒமேகா. இந்த ஜே ஒமேகாவுக்கு பதில் என்ன சப்ஸ்டியூட் பண்ண போகிறோம், ஒமேகா இஸ் ஈக்குவல் டு ஒமேகா சி ஒன். வாட் இஸ் இட் ஒமேகா சி ஒன்? 5. இதை நம்ம சப்ஸ்டியூட் பண்ண போகிறோம். இப்போ இதில் சப்ஸ்டியூட் பண்ணோம்னா ஆன்சர் என்ன வரும், 20 லாக் ஆஃப் 0.75 டிவைடட் பை 5. ஸோ இதுக்கு நம்ம அப்படியே கால்குலேட் பண்ணலாம், 0.75 டிவைடட் பை 5 log of the value into 20. So answer is -16.47 வருது. இது அப்ராக்சிமேட்டாக நம்ம என்ன எடுத்துக்கலாம், -16.5 டிபின்னு எடுத்துக்கலாம். நெக்ஸ்ட் அட் ஒமேகா இஸ் ஈக்குவல் டு ஒமேகா சி டூ. ஒமேகா சி டூ இஸ் நத்திங் பட் ஒமேகா என். ஒமேகா என்னோட வேல்யூ நமக்கு என்ன கிடைச்சது 10. இதுக்கு ஃபார்முலா என்னன்னு பார்த்தீங்கன்னா கெயின் இஸ் ஈக்குவல் டு, இங்கே ஃபார்முலா நமக்கு சேஞ்ச் ஆகும், ஸ்லோப் ஃப்ரம் ஒமேகா சி ஒன் டு ஒமேகா சி டூ இன்ட்டு லாக் ஆஃப் ஒமேகா சி டூ டிவைடட் பை ஒமேகா சி ஒன் ப்ளஸ் கெயின் அட் ஒமேகா இஸ் ஈக்குவல் டு ஒமேகா சி ஒன். ஸோ இது ஒமேகா இஸ் ஈக்குவல் டு ஒமேகா சி ஒன்னா ப்ரீவியஸில் நம்ம கேல்குலேட் பண்ண இந்த வேல்யூ தான் கெயின் வேல்யூ. இதுதான் நமக்கு ஓவராலாக கெயினாக கிடைச்சிது, தட் வேல்யூ. ஸ்லோப் சேஞ்சஸ் ஃப்ரம் ஒமேகா சி ஒன் டு ஒமேகா சி டூ அப்படின்றது அந்த டேபிள் வச்சு நம்ம கேல்குலேட் பண்ணுவோம். ஸோ ஸ்லோப் சேஞ்ச் ஃப்ரம் ஒமேகா சி ஒன் டு ஒமேகா சி டூ இஸ் 0. இதில் சப்ஸ்டியூட் பண்ணலாம், ஸ்லோப் சேஞ்சஸ் ஃப்ரம் ஒமேகா சி ஒன் டு ஒமேகா சி டூ எவ்வளோ, 0 இன்ட்டு லாக் ஆஃப் 0 இன்ட்டு எனி திங் 0. பட் நான் வந்து இங்கே இன்கேஸ் உங்களுக்கு வேறு ஏதாவது வேல்யூ வந்ததுன்னா இதை எப்படி கேல்குலேட் பண்ணணும் அப்படின்றதுனால இதை சொல்கிறேன். ஒமேகா சி டூ வேல்யூ இஸ் 10 டிவைடட் பை ஒமேகா சி ஒன். ஒமேகா சி ஒன் வேல்யூ நமக்கு என்ன கிடைச்சிது 5னு கிடைச்சிது. 10 டிவைடட் பை ப்ளஸ் கெயின் அட் ஒமேகா இஸ் ஈக்குவல் டு ஒமேகா சி ஒன் வேல்யூ இஸ் -16.5. ஸோ 0 இன்ட் எனி திங் 0னு வந்துடும். அப்போ கெயினோட வேல்யூ என்னது -16.5 டிபி. அடுத்து அட் ஒமேகா இஸ் ஈக்குவல் டு ஒமேகா ஹெச். ஒமேகா ஹெச் எவ்வளோ சூஸ் பண்ணோம் நம்ம, 20 சூஸ் பண்ணோம் இல்லைங்களா. ஸோ 20. ஸோ இந்த டைமில் நமக்கு ஸ்லோப் கெயினோட வேல்யூ என்னென்னா ஸ்லோப் ஃப்ரம் ஒமேகா சி டூ டு ஒமேகா ஹெச் இன்டு லாக் ஆஃப் ஒமேகா ஹெச் டிவைடட் பை ஒமேகா சி டூ ஆர் ஒமேகா என் ப்ளஸ் கெயின் அட் ஒமேகா இஸ் ஈக்குவல் டு ஒமேகா சி டூ. ஒமேகா இஸ் ஈக்குவல் டு ஒமேகா சி டூனா இப்போ தான் நம்ம ப்ரீவியஸில் கேல்குலேட் பண்ணோம், ஸ்லோப் ஃப்ரம் ஒமேகா சி டூ டு ஒமேகா ஹெச் அப்படிங்கிறது ஸ்லோப் சேஞ்சஸ் ஃப்ரம் ஒமேகா சி டூ டு ஒமேகா ஹெச் இஸ் -40.
ஸோ அதை தான் இங்கே எழுத போகிறோம். நம்ம மைனஸ் 40 இன்ட்டு தட் இஸ் ஸ்லோப் ஃப்ரம் ஒமேகா சி டு ஒமேகா ஹெச். இப்போ தான் நம்ம பார்த்தோம் மைனஸ் 40 இன்ட்டு லாக் ஆஃப் ஒமேகா ஹெச்சோட வேல்யூ. இப்போ தான் நம்ம கேல்குலேட் பண்ணோம் என்னன்னு அஸ்யூம் பண்ணியிருந்தோம். 20 ஒமேகா சி டு தட் இஸ் ஒமேகா என்னோட வேல்யூ 10 ப்ளஸ் கெயின் அட் ஒமேகா சி ஈக்குவல் டு ஒமேகா சி டு. இப்போ தான் நம்ம கேல்குலேட் பண்ணோம் தட் இஸ் லாஸ்ட் கெயின் வேல்யூ இஸ் மைனஸ் 16.5 டிபி. இது அப்படியே நம்ம கேல்குலேட் பண்ணிடலாம். ஸோ 20 டிவைடட் பை 10 ஸோ 2 லாக் 2 இன்ட்டு 20 இன்ட்டு மைனஸ் 40 இன்ட்டு மைனஸ் 40 மைனஸ் 16.5. ஸோ ஆன்சர் நமக்கு என்ன வருது? மைனஸ் 28.54 அப்ராக்சிமேட்டாக நம்ம மைனஸ் 28.5 எடுத்துக்கலாம். இப்போ இதை டேபிள் மேக் பண்ணிடலாம். ஒமேகா ஒமேகாவோட யூனிட் என்ன? ரேடியன் பர் செகண்ட். இந்த இடத்துல நமக்கு என்ன வந்தது? கெயின், கெயின் அண்ட் டெசிபல். ஸோ ஃபஸ்ட்டு வேல்யூ என்னது? ஒமேகா எல்லோட வேல்யூ, ஒமேகா சி ஒன் வேல்யூ, ஒமேகா சி டூ வேல்யூ அண்ட் ஒமேகா ஹெச்சோட வேல்யூக்கு நமக்கு என்ன வந்ததோ அதை அப்படியே எடுத்து எழுத போகிறோம். ஒமேகா எல் எவ்வளோ நம்ம சூஸ் பண்ணோம்? 0.5. ஒமேகா சி ஒன்னோட வேல்யூ இஸ் ஒமேகா சி ஒன் இஸ் 5, ஒமேகா சி டூ இஸ் 10, ஒமேகா ஹெச் 20. இதுக்கு நமக்கு கெயின் எவ்வளோ கிடச்சதோ அதை அப்படியே நம்ம இதில் எழுத போகிறோம். ஃபஸ்ட்டுக்கு எவ்வளோ வந்தது? 3.5 வந்தது. அதுக்கடுத்து மைனஸ் 16.5 டிபி, நெக்ஸ்ட்டும் மைனஸ் 16.5 டிபி. இப்போ இதோட கெயின் என்னது? லாஸ்ட்டு ஒமேகா சி ஈக்குவல் டு ஒமேகா ஹெச்க்கு மைனஸ் 28.5 டிபின்னு கிடச்சிது. ஸோ இது வந்து இந்த டேபிள் நீங்கள் போட்டு வச்சுக்கோங்க. திஸ் இஸ் நத்திங் பட் யுவர் மேக்னிடியூட் வேல்யூ. மேக்னிடியூட் வேல்யூ இப்போ நம்ம கேல்குலேட் பண்ணியாச்சு. நெக்ஸ்ட்டு வந்து ஃபேஸ் வேல்யூ கேல்குலேட் பண்ணணும். நம்ம ஏற்கனவே ஃபைனலாக ஈக்குவேஷன் நம்பர் 1 இருந்து எடுக்கணும். ஈக்குவேஷன் நம்பர் 1 நமக்கு என்ன வருது பார்த்தீங்கன்னா, ஜி ஆஃப் ஜே ஒமேகா இஸ் ஈக்குவல் டு 0.75 இன்ட்டு 1 ப்ளஸ் ஜே 0.2 ஒமேகா டிவைடட் பை ஜே ஒமேகா இன்ட்டு 1 மைனஸ் 0.01 ஒமேகா ஸ்கொயர் ப்ளஸ் ஜே 0.16 ஒமேகா. ஸோ இந்த ஈக்குவேஷனில் இருந்து தான் நம்ம என்ன பண்ண போகிறோம்னா ஃபேஸ் அந்த டயக்ராம் இதுக்கான ஃபேஸ் ஈக்குவேஷன் எழுத போகிறோம். ஜி ஆஃப் ஜே ஒமேகா இஸ் ஈக்குவல் டு, எப்போவுமே இந்த ஜே டேர்ம் ஜே ஒமேகா டினாமினேட்டரில் இருக்குது அப்படின்னா அதுக்கு என்ன பண்ணணும்? மைனஸ் 19 வரும். இன்கேஸ் ஜே ஸ்கொயர் ஜே ஒமேகா ஸ்கொயர் இருந்ததுன்னா ஒரு ஜே ஒமேகாவுக்கு ஒரு மைனஸ் 90, இன்னொரு ஜே ஒமேகாவுக்கு இன்னொரு மைனஸ் 90, அப்போ டோட்டலாக என்ன வரும்? மைனஸ் 118 வரும். ஸோ இங்கே வந்து ஒரே ஒரு ஜே ஒமேகா தான் இருக்குது, அப்போ என்ன வரும்? மைனஸ் 90. நியூமரேட்டரில் இருக்கிறது எப்போவுமே ஏ ப்ளஸ் ஐபி ஃபார்மேட்டில் இருக்குது அப்படின்னா தட் இஸ் நத்திங் பட் டேன் இன்வர்ஸ் ஆஃப் பி பை ஏன்னு எழுதணும். இதே டினாமினேட்டரில் இருக்குதுன்னா ஜஸ்ட் மைனஸ் மட்டும் ரெப்ரசன்ட் பண்ணுவோம், அவ்வளோதான், வேறு எதுவுமே கிடையாது. ஸோ இந்த 0.75 டிவைடட் பை ஜே ஒமேகாக்கு நம்ம என்ன எடுத்தோம் அப்படின்னா மைனஸ் 19 எடுத்தாச்சு. இப்போ நியூமரேட்டருக்கு வரலாம். நியூமரேட்டரில் ஏ ப்ளஸ் ஐபி, ஏன்றது 1, பின்றது 0.ஒமேகா. இப்போ இதை எப்படி எழுதலாம்? ப்ளஸ் பிகாஸ் நியூமரேட்டரில் இருக்குது, பிகாஸ் which is in numerator term, numeratorna a plus ib format, we can write it as plus tan inverse of b by a. In case if it is in denominator, always you have to represent the negative term of your tan inverse of b by a. So 1 plus j 0.2 omega we can represent it as plus tan inverse of b by a. What is your b value? 0.2 divided by 1. That is nothing but 0.2 plus. So if it is in denominator term, you have to represent the value as minus tan inverse of b value as j term. Another 0.16 omega divided by, this is a real term. Real term another 1 minus 0.01 omega square. So then rearrange panni ezhudirken. ஸோ இந்த இடத்துல நான் வந்து ஒமேகா மிஸ் பண்ணிட்டேன். மைனஸ் 90 ப்ளஸ் டேன் இன்வர்ஸ் ஆஃப் 0.2 ஒமேகா. ஸோ 0.2 ஒமேகா டிவைடட் பை 1 இஸ் 0.2 ஒமேகா.
denominator term endradhanaala minus tan inverse of b by a the overall value. So adha dhaan inge ezhudhirken. So ipo na idha enna panna porrena, I am going to make a table. So adha table make pandra. So adhula table make pannirken, omega oda value idhu namakku theriyum, this is nothing but omega l value. இது வந்து ஒமேகா சி ஒன் வேல்யூ, இது ஒமேகா சி டூ ஆர் ஒமேகா என் வேல்யூ, இது வந்து பார்த்தீங்கன்னா ஒமேகா ஹெச் வேல்யூ. வி ஆல்ரெடி அசைன், இது வந்து ப்ராப்ளம்லேருந்து நமக்கு கிடைச்சிது, இதை வந்து நம்ம அசைன் பண்ணியிருக்கோம், நம்ம அசியூம் பண்ணது. இப்போ இந்த இதில் என்ன பண்ண போகிறோன்னா, இன் பிட்வீன் ஒமேகா எல்லுக்கும் ஒமேகா சி ஒனுக்கு பிட்வீனில் ஏதாவது ஒரு வேல்யூ எடுத்துக்கோங்க, நான் இதை ஒன்னு எடுத்துக்கிறேன். அதே போல் ஒமேகா ஹெச்சை விட அதிகமாக ஒரு வேல்யூ நீங்கள் எது வேணாலும் இன்சர்ட் பண்ணிக்கலாம். ஸோ நான் இதை வந்து என்ன பண்ணிக்கிறேன்னா, இன்னும் கொஞ்சம் எக்ஸ்டெண்ட் பண்ணி 50, 100 நான் எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்கேன். இதுக்கு பையோட வேல்யூ என்னன்னு கேல்குலேட் பண்ணும். ஸோ இப்போ இதில் பார்த்தீங்க அப்படின்னா, ஒமேகா இஸ் ஈக்குவல் டு ஒமேகா சி டு ஒமேகா என், இது குவாட்ரெட்டிக் ஈக்குவேஷனுக்கு மட்டும் நம்ம வந்து என்ன பண்ணணும்னா, அப் டு ஒமேகா என் வரைக்கும் மட்டும்தான் நமக்கு இந்த ஃபார்முலா ஃபஸ்ட்டு ஃபார்முலா அப்ளிகபிள் ஆகும். இந்த குவாட்ரெட்டிக் ஈக்குவேஷன் யூஸ் பண்ணும் போது அப் டு ஒமேகா இஸ் லெஸ் தென் ஆர் ஈக்குவல் டு ஒமேகா என் வரைக்கும் இருக்கிறதுக்கு மட்டும்தான் இந்த ஃபார்முலா அப்ளிகபிள். அதுக்கு மேலே போச்சு அப்படின்னா ஃபார்முலா நமக்கு வேறு மாறும். தட் இஸ் ஒமேகா இஸ் கிரேட்டர் தென் ஒமேகா என்னாக இருந்ததுன்னா, இப்போ இதில் பாருங்கள், இதில் 10 ஒமேகா சி டூ இஸ் ஈக்குவல் டு ஒமேகா என், பட் 20, 50, 100 எல்லாம் பார்த்தீங்கன்னா இட்ஸ் கிரேட்டர் தென் ஒமேகா என். ஸோ ஒமேகா என்னை விட இந்த ஒமேகா வந்து கிரேட்டராக இருக்குது. அப்போ இங்கே என்ன பண்ணணும்னா, வேறு ஒரு ஃபார்முலா யூஸ் பண்ணணும். பிகாஸ் நமக்கு அந்த ஜே ஒமேகா ஸ்கொயர் இருக்கிறதுனால நம்ம என்ன பண்ணணும்னா, இன்னொரு டேர்ம் இதில் ஆட் பண்ணணும். இந்த சேம் இதே சேம் ஈக்குவேஷன் எழுதிக்கோங்க, ஜி ஆஃப் ஜே ஒமேகா இஸ் ஈக்குவல் டு மைனஸ் 90 ப்ளஸ் டான் இன்வர்ஸ் ஆஃப் 0.2 ஒமேகா மைனஸ் டேன் இன்வர்ஸ் ஆஃப், சேம் ஃபார்முலா தான் வரும், 0.16 ஒமேகா டிவைடட் பை 1 - 0.01 ஒமேகா ஸ்கொயர். இதோட நம்ம எனக்கு என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இங்கே டேர்ம் வந்து உங்களுக்கு குவாட்ரெட்டிக் ஈக்குவேஷன்றதுனால உங்களுக்கு என்ன வந்தது, குவாட்ரெட்டிக் ஈக்குவேஷன்றதுனால ஒமேகா ஸ்கொயர்னு இருந்தது இல்லைங்களா. ஸோ ஒமேகா என்னை விட கிரேட்டராக இருந்ததுன்னா இந்த ஒமேகா ஸ்கொயருக்கு நம்ம என்ன பண்ணணும்னா, யூ ஹாவ் டு கன்சிடர் திஸ் வேல்யூ. ஸோ ஒமேகா ஜே ஒமேகாவுக்கு ஒரு -90 பிகாஸ் டினாமினேட்டர்ன்றதுனால ஒரு 90, ஒன் மோர் ஜே ஒமேகான்றதுனால ஒன் மோர் -90, அப்போ என்ன வரும், -180 வரும். ஸோ இது வென் எவர் த ஒமேகா இஸ் கிரேட்டர் தென் ஒமேகா என், இந்த கண்டிஷனுக்கு மட்டும்தான் இது அப்ளிகபிள் ஓகேங்களா. ஸோ அப்போ இதோட நம்ம என்ன பண்ணணும், -180 இன்க்ளூட் பண்ணணும். ஸோ இதுதான் ஒமேகா கேல்குலேட் பண்ணுறது, ஒமேகாவோட வேல்யூக்கு ஃபேஸோட வேல்யூ கேல்குலேட் பண்ணுறதுக்கு இட்ஸ் வெரி வெரி இம்பார்ட்டண்ட். திரும்ப ஒரு முறை சொல்கிறேன், ஒமேகாவை விட ஒமேகா என் வந்து கிரேட்டராக இருந்ததுன்னா இந்த ஃபார்முலா யூஸ் பண்ணணும். ஒமேகாவை விட ஒமேகா என் வந்து லெஸ்ஸராக இருக்குது அப்படின்னா இந்த குவாட்ரெட்டிக் ஈக்குவேஷன் நம்ம யூஸ் பண்ணதுக்கு நம்ம ஆங்கிள் வந்து டிகிரி வந்து இன்க்ளூட் பண்ணணும். இந்த ஜே ஒமேகா ஸ்கொயர் நம்ம ஏற்கனவே தெரியும், ஜே ஒமேகா ஒரு ஜே ஒமேகா இருந்ததுன்னா -19 போடுவோம். இங்கே ஜே ஒமேகா ஸ்கொயர் குவாட்ரெட்டிக் ஈக்குவேஷன் யூஸ் பண்ணதுனால தான் நம்ம இந்த கண்டிஷனுக்கு யூஸ் பண்ணியிருக்கேன். இந்த ப்ராப்ளம் மட்டும்தான் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், அதனால இதை கேர்ஃபுல்லாக பார்த்துக்கோங்க. இப்போ இதில் நம்ம அப்ளை பண்ண போகிறோம். ஸோ இதை வந்து கேல்குலேட்டரில் நம்ம டைரெக்டாகவே அப்ளை பண்ணுறது எப்படி அப்படின்றத உங்களுக்கு காமிக்க போகிறேன். ஸோ இப்போ இந்த ஈக்குவேஷனை எங்கெல்லாம் ஒமேகா இருக்கோ அந்த ஒமேகாவெல்லாம் என்னென்னு ரீப்ளேஸ் பண்ண போகிறோன்னா, ஏன் ரீப்ளேஸ் பண்ண போகிறேன், இதெல்லாமே என்னன்னு ரிப்ளேஸ் பண்ண போகிறேன், ஏன்னு ரிப்ளேஸ் பண்ண போகிறேன் கேல்குலேட்டரில். ஸோ -90 அப்படியே ப்ரெஸ் பண்ணிக்கோங்க, -90. நெக்ஸ்ட்டு வந்து ப்ளஸ் இருக்குது, ஸோ ப்ளஸ் டான் இன்வர்ஸ், டான் இன்வர்ஸ்னால் ஷிஃப்ட் டான் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா டான் இன்வர்ஸ் ஆஃப் உங்களுக்கு என்ன இருக்குது, 0.2 ஒமேகா, 0.2 ஒமேகாவுக்கு பதில் என்ன பண்ணணும், ஏ ஆல்ஃபா, இந்த மைனஸ் சிம்பிள் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஏன்னு வந்துடும், க்ளோஸ் த ப்ராக்கெட். நெக்ஸ்ட் வந்து மைனஸ் டேன் இன்வர்ஸ் ஆஃப் மைனஸ் ஷிஃப்ட் டேன் இன்வர்ஸ் ஆஃப், எங்கே பார்த்தீங்கன்னா எனக்கு நியூமரேட்டர் டினாமினேட்டர் டேர்ம்ஸ் வந்து கொஞ்சம் இன்க்ரீஸ் ஆகுறதுனால நான் இன்னொரு ப்ராக்கெட் ஓப்பன் பண்ணிக்கிறேன், இது நியூமரேட்டருக்கான ப்ராக்கெட், 0.16 ஒமேகாக்கு பதில் ஷிஃப்ட்டு ஏ ப்ரெஸ் பண்ணிட்டேன், க்ளோஸ் பண்ணிட்டேன். இந்த நியூமரேட்டருக்கு மட்டும் என்ன பண்ணியிருக்கேன்னா, இந்த நியூமரேட்டருக்கு மட்டும்
ஒரு ப்ராக்கெட் ஓப்பன் பண்ணியிருக்கேன் டிவைடட் பை, நெக்ஸ்ட்டு ஓப்பன் ப்ராக்கெட் 1 மைனஸ் 0.01 0.01 இந்த இடத்துல ஏ ஸ்கொயர் ஷிஃப்ட்டு மைனஸ் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா ஸ்கொயர். ஓகேங்களா, க்ளோஸ் த ப்ராக்கெட். இப்போ இந்த டினாமினேட்டர் க்ளோஸ் பண்ணிட்டா ஓவராலாக நமக்கு இன்னொரு ப்ராக்கெட் இருக்குது, அதை க்ளோஸ் பண்ணிவிடுங்க. இப்போ க்ளோஸ் பண்ணிவிட்டு ஈக்குவல் ப்ரெஸ் பண்ணிடாதீங்க, இங்கே சிஏஎல்சின்னு இருக்கா, ஸோ அதை ப்ரெஸ் பண்ணுங்கள். இதை ப்ரெஸ் பண்ணிங்கன்னா இட் லாஸ்ட் ஏ வேல்யூ. ஏ வேல்யூ நம்ம என்ன கொடுக்க போகிறோம், நம்ம டேபிளில் என்ன வேல்யூ கொடுத்துருக்கோமோ அதே சேம் வேல்யூ தான் இங்கே நம்ம ப்ரெஸ் பண்ண போகிறோம். ஸோ இங்கே ஃபஸ்ட் வேல்யூ என்ன ப்ரெஸ் பண்ண போகிறோம்னா 0.5, ஏவோட வேல்யூ 0.5 ப்ரெஸ் பண்ணிவிட்டு ஈக்குவல் ப்ரெஸ் பண்ணுங்கள். உங்களுக்கு என்ன வருது, மைனஸ் 88.87 வருது. இதை நான் அப்ராக்சிமேட்டாக என்ன எடுக்க போகிறேன்னா மைனஸ் 88.87 இருக்குது. இதை அப்ராக்சிமேட்டாக நம்ம என்ன பண்ணோம், மைனஸ் 88.9 எடுத்துக்கலாம், இல்லைனா உங்களுக்கு மைனஸ் 88 கூட எடுத்துக்கோங்க, ரவுண்ட் அப் பண்ணிக்கோங்க. ஸோ இதை நான் என்ன பண்ண போகிறேன்னா 88 எடுத்துக்கிறேன், மைனஸ் 88 டிகிரி. அடுத்து அகெயின் சிஏஎல்சி ப்ரெஸ் பண்ணுங்கள். சிஏஎல்சி ப்ரெஸ் பண்ணிங்கன்னா இட் லாஸ்ட் த ஏ வேல்யூ, அடுத்த வேல்யூ என்னது 1 கொடுத்து ஈக்குவல் ப்ரெஸ் பண்ணுங்கள். ஸோ யூ வில் கெட் 87.87. இதே அப்ராக்சிமேட்டாக இப்போ ரெண்டுமே சேமாக வந்ததுனால இதை நான் திரும்பவும் மைனஸ் 88 நான் எடுத்துக்கிறேன். நெக்ஸ்ட்டு வேல்யூ சிஏஎல்சி ப்ரெஸ் பண்ணுங்கள். வாட் இஸ் யுவர் வேல்யூ, 5. ஈக்குவல் ப்ரெஸ் பண்ணுங்கள், யில் கெட் மைனஸ் 91.8 மைனஸ் 91.8 அப்ராக்சிமேட்டாக 92 மைனஸ் 92 போட்டுக்கிறேன். நெக்ஸ்ட்டு சிஏஎல்சி ப்ரெஸ் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு 10 ஈக்குவல் ப்ரெஸ் பண்ணுங்கள், வில் கெட் சின்டெக்ஸ் எரர். ஏன் இங்கே சின்டெக்ஸ் எரர் வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இங்கே 0.1 ஒமேகா வேல்யூ என்ன இருக்குதுன்னா 0.01. இந்த இடம் ரொம்ப ரொம்ப முக்கியம், கேர்ஃபுல்லாக வாட்ச் பண்ணுங்கள். ஸோ இந்த இடத்துல வந்து நம்ம கொஞ்சம் கேர்ஃபுல்லாக வாட்ச் பண்ண வேண்டியிருக்கு. ஸோ மைனஸ் 10. ஸோ இந்த இடத்துல வந்து ஒமேகா இஸ் ஈக்குவல் டு ஏ, ஒமேகாவோட வேல்யூ வந்து 10 ப்ரெஸ் பண்ணிங்கன்னா 100 ஆகிடும். 100 இன்டூ 0.01 1 மைனஸ் 1 0 வரும். எனிதிங் டிவைடட் பை 0 இஸ் இன்ஃபினிட்டி. அப்போ இந்த டேர்ம் என்ன வருது உங்களுக்கு, இந்த ஓவரால் டேர்ம் டேன் இன்வர்ஸ் ஆஃப் இன்ஃபினிட்டின்னு வருது. வாட் இஸ் யுவர் டேன் இன்வர்ஸ் ஆஃப் இன்ஃபினிட்டி, டேன் 5/2 இஸ் இன்ஃபினிட்டி. அப்போ டேன் இன்வர்ஸ் ஆஃப் இன்ஃபினிட்டி நமக்கு என்ன வரும், 90 டிகிரி, தட் இஸ் 5/2 90 டிகிரி. இப்போ இந்த இடத்துல நமக்கு என்ன ஈக்குவேஷன் மாறுதுன்னு பாருங்கள். இந்த ஈக்குவேஷன் என்னவா மாறும், மைனஸ் 90 ப்ளஸ் டேன் இன்வர்ஸ் ஆஃப் 0.2 ஒமேகா மைனஸ் இந்த ஓவரால் வேல்யூ டேன் இன்வர்ஸ் ஆஃப் இன்ஃபினிட்டி எவ்வளோன்னு பார்த்தோம், 19 வரும். ஸோ மைனஸ் 90. ஸோ இதை தான் நம்ம இங்கே சப்ஸ்டியூட் பண்ண போகிறோம். எதுக்குன்னா இந்த 10 மட்டும் உங்களுக்கு அப்ளிகபிள். ஓகேங்களா, இந்த இடத்துல வந்து நீங்கள் சின்டெக்ஸ் எரர் வருதுன்னா நீங்கள் ராங்காக நீங்கள் ஏதோ மிஸ் டைப் பண்ணியிருக்கீங்க அப்படின்னு அர்த்தம் கிடையாது. இந்த இடத்துல இந்த வேல்யூனால நமக்கு வந்து சேஞ்ச் ஆகுது, அதை நம்ம கேர்ஃபுல்லாக வாட்ச் பண்ணிக்கணும். ஓகேங்களா, ஸோ மைனஸ் 90 மைனஸ் 90 மைனஸ் 180 வருமா, மைனஸ் 180 ப்ளஸ் டேன் இன்வர்ஸ் ஆஃப் டேன் இன்வர்ஸ் ஆஃப் 0.2 இன்டூ 10. இப்போ இதை ஈக்குவல் ப்ரெஸ் பண்ணிங்க, வில் கெட் மைனஸ் 116.56 மைனஸ் 116.56 அப்ராக்சிமேட்டாக இதை நான் வந்து மைனஸ் 116 எடுத்துக்கிறேன். இப்போ இதுக்கு பார்த்தீங்க அப்படின்னா வேறு ஃபார்முலா நம்ம அப்ளை பண்ணணும், மறந்துடாதீங்க. ஒமேகா ஷுட் பி கிரேட்டர் தென் ஒமேகா என்ன இருந்ததுன்னா நமக்கு இந்த ஃபார்மேட். ஸோ இதை திரும்ப நான் ரீரைட் எழுதுகிறேன். இங்கே மைனஸ் 180 இருக்குது, அங்கே மைனஸ் 80 இருக்குது. அப்போ மைனஸ் 270, இது ரெண்டுத்தையும் ஆட் பண்ணிட்டேன். ஜஸ்ட் ஆட் போத வேல்யூஸ், ப்ளஸ் டேன் இன்வர்ஸ் ஆஃப் 0.2 ஒமேகா மைனஸ் டேன் இன்வர்ஸ் ஆஃப் சேம் அந்த வேல்யூ அப்படியே எடுத்து எழுதிக்கலாம், 0.16 ஒமேகா டிவைடட் பை 1 மைனஸ் 0.01 ஒமேகா ஸ்கொயர். இதில் தான் நம்ம சப்ஸ்டிட்யூட் பண்ண போகிறோம், சேம் கால்குலேட்டரில் நம்ம போட போகிறோம்.
ஸோ இதை எப்படி டைப் பண்ணுறேன்னு பாருங்கள். -270 -270 ப்ளஸ் டான் இன்வர்ஸ் ஆஃப் 0.2 இன்டூ ஏ, க்ளோஸ் த ப்ராக்கெட், மைனஸ் டான் இன்வர்ஸ் ஆஃப், உங்களுக்கு என்ன இருக்குது பாயிண்ட், அகெயின் ஒன் மோர் ப்ராக்கெட் ஓப்பன் பண்ணுறேன், இங்கே என்ன இருக்குது 0.16 இருக்கா, 0.16 ஏ, க்ளோஸ் த ப்ராக்கெட், டிவைடட் பை அகெயின் ஓப்பன் ப்ராக்கெட் 1 - 0.01 ஏ ஸ்கொயர் க்ளோஸ் த ப்ராக்கெட், அகெயின் ஒன் மோர் ப்ராக்கெட், க்ளோஸ் பண்ணியாச்சு. இப்போ சிஏஎல்சி ப்ரெஸ் பண்ணுங்கள். இட் லாஸ்ட் கே வேல்யூ. இப்போ என்ன கொடுக்குறேன், ஏவோட வேல்யூ 20 கொடுக்குறேன். நவ் அப்ளை ஏ வேல்யூஎஸ் 20 அண்ட் யூ வில் கெட் -147.18. இது அப்ராக்சிமேட்டாக நான் என்ன எடுக்கிறேன்னா -148 ரவுண்ட் அப் பண்ணியிருக்கேன், அப்ராக்சிமேட் வேல்யூ. அகெயின் திரும்பவும் சிஏஎல்சி ப்ரெஸ் பண்ணுங்கள். அகெயின் இட் வில் ஆஸ்க் ஏ வேல்யூ. இப்போ ஏவோட வேல்யூ என்னது 50, ஈக்குவல் ப்ரெஸ் பண்ணுங்கள், -167.27. இது அப்ராக்சிமேட்டாக நான் என்ன எடுக்கிறேன், -168 எடுத்துக்கிறேன். அகெயின் சிஏஎல்சி ப்ரெஸ் பண்ணுங்கள். யூ லாஸ் இட் வில் ஆஸ்க் ஏ வேல்யூ. அகெயின் ப்ரெஸ் 100, -173.68, அப்ராக்சிமேட்லி -174. ஓகே, ஸோ இப்போ நம்ம டேபிள் மேக் பண்ணியாச்சு. போத் மேக்னிட்யூட் ஆஸ் வெல் அஸ் ஃபேஸ் ரெண்டுத்துக்கான டேபிளும் நம்ம ரெடி பண்ணிட்டோம். அடுத்து நம்ம என்ன பண்ண போகிறோம்னா போர்டை வந்து பிளாட் பண்ண போகிறோம். போர்ட் பிளாட்டில் நம்ம இந்த ரெண்டுத்தையும் நம்ம பிளாட் பண்ண போகிறோம். அதுதான் நம்மளோட நெக்ஸ்ட் ஸ்டெப். ஸோ நெக்ஸ்ட்டு நம்ம கிராஃப் வரைய போகிறோம். இது செமிலாக் கிராஃப் ஷீட் அப்படின்னு சொல்லுவோம். இந்த செமிலாக் கிராஃப் ஷீட்டில் நமக்கு ஆக்சஸ் வந்து பார்த்திங்கன்னா நார்மல் நம்ம கிராஃப் ஷீட் மாதிரி இருக்காது. நார்மல் கிராஃப் ஷீட்டில் எக்ஸ் ஆக்சஸ் ஒய் ஆக்சஸ் மட்டும் தான் வச்சுருப்போம். பட் இதில் வந்து பார்த்திங்கன்னா டாப்பில் வந்து ஒமேகாவை நம்ம பிளாட் பண்ணணும். ஒமேகாவோட வேல்யூஸ் எல்லாமே மார்க் பண்ணுறது டாப்பில் வரணும். லெஃப்ட் சைடில் கெயின்கான வேல்யூஸ் அது அதோட வேல்யூ பேஸ் பண்ணி அதை நம்ம மென்ஷன் பண்ணணும். ரைட் சைடில் ஆங்கிள் தட் இஸ் டிகிரி, பையோட வேல்யூ டிகிரியை மென்ஷன் பண்ணணும். ஸோ அந்த மூணு வேல்யூவை நம்ம பிளாட் பண்ண போகிறோம். இந்த இடத்துல நீங்கள் கொஞ்சம் நல்லா கேர்ஃபுல்லாக பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு தெரியும், இங்கே வந்து 1, 2, 3 அப்படின்னு மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. ஸோ அப் டு 9 வரைக்கும் இருக்கும். அகெயின் 1 ஸ்டார்ட் ஆகும். தட் மீன்ஸ் இது வந்து நம்ம எப்படி வேணாலும் நம்ம சூஸ் பண்ணிக்கலாம். நான் இந்த வேல்யூ வந்து 0.1 எடுக்க போகிறேன். ஸோ இதோட வேல்யூ என்னது 0.1. ஸோ இப்போ இது 0.1னா இது என்னது 0.2, 0.3, 0.4 அப் டு 0.9. இதோட வேல்யூ என்னன்னு பார்த்தீங்கன்னா 1 ஆரம்பித்தா அதுக்கடுத்த வேல்யூ 2, 3, 4, 5, 6, 7, 8, 9. இங்கே வந்து இந்த 1க்கு பதில் இதோட வேல்யூ வந்து 10. 10னா இது 20, 30, 40, 50, 60 அந்த மாதிரி வரும். இதோட வேல்யூ வந்து 100. 100னா இது வந்து 200, 300, 400 up to 900. இது வந்து 1000. ஸோ இந்த மாதிரி இது போகும். இதோட வேல்யூ என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒமேகா இன் ரேடியன் பர் செகண்ட். ஸோ இப்போ வந்து டாப்பில் நம்ம வந்து என்ன பண்ணிட்டோம், நம்ம வேல்யூஸை வந்து மார்க் பண்ணிட்டோம். டாப்பில் நம்ம முடிச்சாச்சு. இப்போ லெஃப்ட் சைடில் வரலாம். லெஃப்ட் சைடில் எனக்கு இந்த கெயினோட வேல்யூ பாருங்கள். கெயினோட வேல்யூ ஸ்டார்டிங் எப்படி இருக்குது, 3.5 ஆரம்பித்து நெகட்டிவில் போய் முடியுது, -28 முடியுது. ஸோ அதனால் நான் என்ன பண்ண போகிறேன்னா பாசிட்டிவ்லேயும் நெகட்டிவும், பாசிட்டிவ் கம்மியாகவும் நெகட்டிவ் வந்து கொஞ்சம் அதிகமாகும். So we are going to choose the scale according to our table, our convenient. So இங்க வந்து பாசிட்டிவ்ல ரொம்ப லெஸர் வேல்யூவா இருக்கு. So I am going to choose positive as value as lesser values and most of the values should be in negative form. So அதனால நான் இங்க என்ன பண்ண போறேன்னா இதோட வேல்யூ 5, இது 0. 0க்கு அப்புறம் +5. So இந்த இடத்துல என்ன ஆகும், -5, -10, -15, -20, -25, -30, -35, -40, -45. ஸோ இந்த மாதிரி போகும். இது என்னன்னு பார்த்தீங்கன்னா கெயின்.
இதோட யூனிட் கெயின் இன் டிபி. நெக்ஸ்ட்டு ரைட் சைட். ரைட் சைட் வந்து ஃபேஸ். ஃபேஸ்க்கு நம்ம பார்த்திங்க அப்படின்னா ஆங்கிள் எவ்வளோ டிகிரி இருக்குது, -88 இருக்குது, இதுவும் -88, இது -92, -116, -148, -168, -174. ஸோ மோஸ்ட் ஆஃப் த வேல்யூஸ் கேரிஸ் நெகட்டிவ். ஸோ அப்போ இதை எப்படி எடுத்துக்கலாம், நான் இங்கேருந்து எடுத்துக்கிறேன். இங்கே ஆரம்பிக்குது எப்படி எடுக்கிறேன்னா, ஸோ இங்கே இருக்கிறேன் ஜீரோ, ஜீரோலேருந்து -20 எடுக்கிறேன், -20, -40, -60, -80, -100, -120, -140, -160, -180, -200. ஸோ இந்த மாதிரி நான் ஸ்கேல் ஃபிக்ஸ் பண்ணியிருக்கேன். இது என்னன்னு பார்த்தீங்கன்னா பை இன் டிகிரி. ஸோ இப்போ வந்து நம்ம மார்க் பண்ணியாச்சு, தென் ப்ளாட் பண்ணுறதுக்கு வேல்யூஸை நம்ம மார்க் பண்ண போகிறோம். ஓகே, இப்போ டேபிள் பாருங்கள். டேபிளில் நமக்கு கிளியராக தெரியுது ஒமேகா அண்ட் கெயின் வேல்யூ. ஸோ ஒமேகாவுக்கு கெயினோட வேல்யூ என்ன அப்படின்றது பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஒமேகா எல் வேல்யூ இஸ் 0.5. 0.5க்கு எவ்வளோ, 3.5ன்னு இருக்குது. ஸோ 0.5 ஒமேகா எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, இது 0.1, 0.2, 0.3, 0.4, 0.5. அப்போ இது என்னது 0.5. ஓகேங்களா, இதுக்கு நேராக தான் நம்ம பார்க்கணும். 0.5க்கு எவ்வளோ இருக்குது நமக்கு வேல்யூ, ஸோ 3.5. ஸோ 3.5 எங்கே கெயின் இருக்குதுன்னு பாருங்கள். இது 0, 0, 1, 2, 3. 3னா 3.5னா மிடில் ஆஃப் த வேல்யூ 3.5. இது வந்து 0.5. 0.5க்கு நேராக பாருங்கள், 0.5க்கு நேராக இந்த இடத்துல ஒரு மார்க் பண்ணுங்கள். ஓகேங்களா. நெக்ஸ்ட்டு 5, ஒமேகாவோட வேல்யூ 5. 5க்கு -16.5. 5 எங்கே இருக்குன்னா இது 1, 1, 2, 3, 4, 5. ஸோ இதோட வேல்யூ என்னன்னு பார்த்தீங்கன்னா 5. 5க்கு நேராக 16.5 எங்கே இருக்குது, -16. இது 15. இதுக்கு அடுத்த வேல்யூ 16. 16.5னா ஆஃப் ஆஃப் த வேல்யூ. ஸோ இதில் 5க்கு நேராக எங்கே இருக்குன்னு பாருங்கள், 16.5க்கு நேராக இந்த பாயிண்ட் மிடில் வேல்யூ. நெக்ஸ்ட்டு சேம் 10க்கும் இதே பாயிண்ட்டு தான், 16.5லே 10. 10 எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, ஸோ திஸ் இஸ் யுவர் 10 வேல்யூ. ஸோ 10 மார்க் பண்ணியாச்சு. நெக்ஸ்ட்டு 20. 20க்கு -28.5. இது 10னா இது 20. 20க்கு -16.5. -28.5. இது 20 இங்கே இருக்குது, 28னா 26, 25, 26, 26.5, 27, 28, 28.5னா இங்கே வரும், 26, 27, 28, 28.5. இங்கே 20க்கு நேராக பார்க்கணும். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா நேராக என்ன இருக்குன்னா 20. ஓகேங்களா, இப்போ நம்ம இதை ப்ளாட் பண்ணி முடிச்சிட்டோம். இதுக்கு நம்ம டயக்ராம் வரையணும். ஸோ இந்த டயக்ராம் வந்து ஃப்ரீ ஹேண்டில் வரையக்கூடாது, யூஸ் யுவர் ஸ்கேல். ஸ்கேல் வச்சு ஸ்ட்ரைட் லைன் ட்ரா பண்ணுங்கள். இந்த ரெண்டு லைனையும் நம்ம ட்ரா பண்ணணும், அட்டாச் பண்ணிவிடுங்க. ஓகேங்களா, ஸோ அதே போல் இந்த ரெண்டு லைனையும் கனெக்ட் பண்ணிவிடுங்க. சேம் வே இதையும் நம்ம கனெக்ட் பண்ண போகிறோம். இதுதான் என்னன்னு பார்த்தீங்கன்னா மேக்னிட்யூட் ப்ளாட். திஸ் இஸ் நத்திங் பட் நம்ம டேபிள்லேயே ஏற்கனவே நம்ம ஃபஸ்ட்டு எடுத்த உடனே ஒரு டேபிள் மேக் பண்ணோம்ல, ஸோ அதோட வேல்யூ இங்கே என்ன இருக்குது, -20 dB/d, +20 dB/d, -40 dB/d. அதை இங்கே ரெப்ரசன்ட் பண்ணிவிடுங்க. இது -20 dB/d,
இது ப்ளஸ் 20 dB பர் டிக்கெட். சாரி, ஆக்சுவலி இது ஃபஸ்ட்டு மைனஸ் 20 dB பர் டிக்கெட் மென்ஷன் பண்ணிவிட்டு, இது ஒமேகா C1லேருந்து ஒமேகா C2க்கு எவ்வளோ சேஞ்ச் ஆகுது அதை ரெப்ரசன்ட் பண்ணணும். அப்போ இங்கே என்ன வரும், 0 dB பர் டிக்கெட். ஓகேங்களா, 0 dB பர் டிக்கெட். இந்த இடத்துல சேஞ்ச் ஆஃப் வேல்யூ எவ்வளோ வருது, மைனஸ் 40 dB பர் டிக்கெட். ஸோ இப்போ இதை முடிச்சிட்டோம். நெக்ஸ்ட்டு வந்து ஃபேஸுக்குள்ளே டயக்ராம் வரையணும். ஓகே, நெக்ஸ்ட்டு ஃபேஸ் பிளாட் நம்ம வரைய போகிறோம். 0.5க்கு நமக்கு எவ்வளோ வருது, மைனஸ் 88. 0.5 எங்கே இருக்குதுன்னு பாருங்கள். 0.5 இஸ் ஹியர், நம்ம ஏற்கனவே மார்க் பண்ணோம்ல. சேம் இந்த 0.5க்கு நேராக ரைட் சைடில் உங்களுக்கு எங்கே மைனஸ் 88 இருக்குதுன்னு பாருங்கள். ஸோ மைனஸ் 88ன்றது எனக்கு இங்கே இருக்குது. ஸோ இதுதான் மைனஸ் 88. இந்த இடத்துக்கு நேராக நீங்கள் ஸ்கேல் கொண்டு வந்து கரஸ்பாண்டிங் மைனஸ் 0.5 எங்க இருக்குன்னு பாருங்க. ஸோ அந்த பாயிண்ட் நம்ம மார்க் பண்ணணும். ஓகே, மார்க் பண்ணியாச்சு. அதே போல சேம் 1க்கும் மைனஸ் 88 தான். மைனஸ் 88லேயும் 1க்கு நேராக நம்ம மார்க் பண்ண போகிறோம். 1ன்றது எங்கே இருக்குன்னா இதில் இருக்குது. இதுக்கு நேராக நம்ம பார்த்தோம்னா சேம் பாயிண்ட் 1. அதே போல் மைனஸ் 92, மைனஸ் 92 எங்கே இருக்குன்னா இந்த பாயிண்ட்டு தான் 92, மைனஸ் 92. இந்த மைனஸ் 84, 88, 92 இந்த இடத்துல இருக்குது பாருங்கள். ஸோ இந்த பாயிண்ட்லேருந்து எதுக்கு நேரம் பார்க்கணும்னா 5க்கு பார்க்கணும். ஃபைவ் எங்கே இருக்கு, இங்கே இருக்கு. இதுக்கு நேராக நம்ம மார்க் பண்ண போகிறோம். அடுத்து மைனஸ் 116ன்றது இந்த பாயிண்ட். இது 100, 104, 108, 112, 116 இந்த பாயிண்ட் இருக்குது. பாயிண்ட்டு ஸ்கேல் கொண்டு வந்து நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. எந்த பாயிண்ட்டுக்கு நேராக எடுத்துகிட்டு போகணுன்னா 10க்கு நேராக. ஸோ 10ன்றது இந்த பாயிண்ட், இதுதான் 10. இந்த பாயிண்ட்டு நோட் பண்ணியாச்சு. நெக்ஸ்ட்டு 148 இங்கே இருக்கு. நமக்கு 148க்கு நம்மளோட ஒமேகா வேல்யூஸ் 20. 20 நேராக நம்ம ப்ளாட் பண்ண போகிறோம். மார்க் பண்ணிடுங்க. இதுக்கு நேராக பார்த்தீங்கன்னா நமக்கு என்ன இருக்குன்னா 20 இருக்குது. அடுத்து 168க்கு 50 ஒமேகாவோட வேல்யூ. 168 இங்கே இருக்குது. 160க்கு நேராக ஒமேகாவோட வேல்யூ 50. பாருங்கள், 50 இங்கே வந்துடுச்சு பாருங்கள். இந்த 50 மார்க் பண்ணியாச்சு. நெக்ஸ்ட்டு 174. 174க்கு வந்து 100ன்றது இங்கே இருக்குது. இந்த பாயிண்ட் தான் 100. 100க்கு நேராக 174. 172க்கும் 176க்கும் மிடில் எடுத்துக்கலாம். 100ல் ஸோ இதை மார்க் பண்ணிவிட்டு இதை வந்து நம்ம என்ன பண்ண போகிறோன்னா, ஸ்கேல் யூஸ் பண்ணக்கூடாது, ஃப்ரீ ஹேண்டில் தான் நம்ம ட்ரா பண்ணணும். ஃப்ரீ ஹேண்டில் எல்லாத்தையும் ஜாயின் பண்ணிவிடுங்க. ஃப்ரீ ஹேண்டில் ஒவ்வொரு பாயிண்ட்டுமே ஜாயின் பண்ணிவிடுங்க.
ஸோ இது தானே ஃபேஸ் ப்ளாட். இப்போ நம்ம ப்ளாட் பண்ணிட்டோம், ஃபேஸ் ப்ளாட் அண்ட் மேக்னிடியூட் ரெண்டுமே ப்ளாட் பண்ணிட்டோம். இந்த ஃபேஸ் மேக்னிடியூடை வச்சு, இந்த ஃபேஸ் ப்ளாட்டும் மேக்னிடியூட் ப்ளாட்டை வச்சு நம்ம என்ன கண்டுபிடிக்க போகிறோம்னா, ஃபேஸ் மார்ஜின் அண்ட் கெயின் மார்ஜின் கேல்குலேட் பண்ணணும். ஸோ ஃபஸ்ட்டு என்ன பண்ண போகிறோம்னா, இந்த 0 dB, 0 dBன்றது லெஃப்ட் சைடில் இருக்கிற அந்த கெயின், 0 dBல இந்த மேக்னிடியூட் ப்ளாட் எந்த இடத்துல டச் ஆகுதோ அதை நீங்கள் மார்க் பண்ணிக்கோங்க. ஸோ ஜஸ்ட்டு ஒரு லைன் ட்ரா பண்ணுங்க. அதுக்கு நேராக உங்களோட வேல்யூ என்ன, மேலே வந்து எதில் டச் ஆகுது அப்படின்னு பாருங்கள். ஸோ அந்த பாயிண்ட்டை நீங்கள் நோட் பண்ணிக்கோங்க. ஸோ இதுதான் இந்த பாயிண்ட் வந்து எதில் வருதுன்னு பார்த்தீங்கன்னா, எக்ஸாக்டாக எனக்கு எல்லாம் வருது 0.7 வருது, 0.7 radian per second. அதே போல் இந்த 7லேருந்து இந்த பாயிண்ட், அதாவது 0 மீட் பண்ணுற இந்த பாயிண்ட்டுக்கு நேராக ஒரு லைன் வந்து உங்களுக்கு ஃபேஸ் ப்ளாட்டில் டச் ஆகும். அதுக்கு கரஸ்பாண்டிங் டிகிரி என்ன அப்படின்னு பார்க்க போகிறோம். ஸோ அதனால் இந்த 7லேருந்து அப்படியே நீங்கள் ஒரு லைன் வரைஞ்சிக்கோங்க. ஸோ இந்த வரைஞ்சி இது மீட் பண்ணுற இந்த பாயிண்ட்லேருந்து ரைட் சைடில் அப்படியே ஒரு லைன் எடுத்துக்கோங்க. அப்படியே நீங்கள் வரைஞ்சிங்க அப்படின்னா 1 degree வந்து உங்களுக்கு கிடைக்கும். இதோட வேல்யூ நோட் பண்ணிக்கோங்க. இது என்ன, இதோட வேல்யூ என்னன்னு பார்த்தீங்கன்னா, இட்ஸ் -88. ஸோ -88ன்றது என்னன்னு பார்த்தீங்கன்னா பை ஜிசி வேல்யூ. ஸோ பை ஜிசி இஸ் ஈக்குவல் டு -88 degree. அதே போல் இந்த இடத்துல 180 degreeல உங்களோட ஃபேஸ் ப்ளாட்டை எந்த இடத்துல டச் ஆகுதுன்னு பாருங்கள். இந்த 180 degree வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு எங்கேயுமே டச் ஆகலை. தட் மீன்ஸ் நமக்கு இதுக்கு டச் இல்லைன்றதுனால நமக்கு அது வேல்யூ என்னவாக இருக்கும்னா இன்ஃபினிட்டின்னு இருக்கும். தட் இஸ் கெயின் மார்ஜினோட வேல்யூ நமக்கு இன்ஃபினிட்டின்னு இருக்குன்னு அர்த்தம். இன்கேஸ் உங்களுக்கு அதை டச் ஆகிருந்ததுன்னா, ஸோ அதோட வேல்யூ வந்து 180 degreeலிருந்து கரஸ்பாண்டிங் நம்ம ஒரு டிகிரி எடுத்து ஃபேஸில், அதாவது இந்த ப்ளாட்டில் டச் ஆகிறதுக்கு நேராக என்ன கெயின் வேல்யூ இருக்கோ அதை நம்ம நோட் பண்ணுவோம். ஸோ இந்த இடத்துல நமக்கு வந்து உங்களுக்கு இல்லை. ஸோ இது வந்து நமக்கு இன்ஃபினிட்டியாக இருக்குது, ஒரே ஒரு வேல்யூ மட்டும்தான் கிடச்சிருக்கு, தட் இஸ் 5 GC. இந்த 5 GC-லேருந்து ஃபேஸ் மார்ஜின் எப்படி கேல்குலேட் பண்ணலான்னா, ஃபேஸ் மார்ஜின் ஃபார்முலா என்னன்னு பார்த்தீங்கன்னா 180 degree + 5 GC. 5 GC-யோட வேல்யூ என்னது, 180 degree - 88 degree. ஸோ ஆன்சர் இஸ் 92 degree. ஸோ இதுதான் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஃபேஸ் மார்ஜினோட வேல்யூ. ஸோ நமக்கு ப்ராப்ளமில் என்ன கேட்டிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபேஸ் மார்ஜின் அண்ட் கெயின் மார்ஜின் கேட்டிருக்காங்க. ஃபேஸ் மார்ஜின் இஸ் ஈக்குவல் டு காமான் ரெப்ரசன்ட் பண்ணுவோம். அதோடய ஃபார்முலா என்ன, 180 + 5 GC. நம்ம என்னதான் நம்ம கிராஃபில் நம்ம ஆல்ரெடி போட்டாலும், நம்ம ஆன்சர் ஷீட்டில் திரும்பவும் நீங்கள் இதை வேல்யூ அப்படியே எடுத்து எழுதுங்க. ஸோ 180 degree + 5 GC வேல்யூ இஸ் -88 degree. ஸோ இதை நம்ம சிம்பிளிஃபை பண்ணால் நமக்கு என்ன வந்தது, 92 degree வந்தது. திஸ் நதிங் பட் ஃபேஸ் மார்ஜின். ஸோ அதே போல் கெயின் மார்ஜின் கேல்குலேட் பண்ணோம். கெயின் மார்ஜின் நமக்கு எதுவுமே கிடைக்கல. ஸோ -180 degreeலிருந்து நம்ம ஃபேஸ் மார்ஜின் எதுவுமே டச் ஆகலைன்றதுனால நமக்கு வந்து ஆன்சர் என்னவாக இருக்கும்னா இன்ஃபினிட்டியில் இருக்கும். ஸோ திஸ் இஸ் யுவர் ஃபைனல் ஆன்சர். ஸோ இதுதான் இந்த ப்ராப்ளம், கொஞ்சம் ஸ்பெஷலான ஒரு ப்ராப்ளம். ஒரு சில விஷயங்கள்லாம் ஹீண்டெல்லாம் நம்ம பார்த்துக்கணும் பிகாஸ் ஆஃப் த கேரக்டரிஸ்டிக் ஈக்குவேஷன். ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் வேறு ஒரு ப்ராப்ளம்களோடு உங்களோட மீட் பண்ணுறேன். தேங்க்யூ.